சூப்பரான ஒரு மீன் குழம்பு பண்ணலாம் வாங்க. தாளிப்புக்கு பெருஞ்சீரகம், ஜீரகம், வெந்தயம், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு இடிச்ச கருவேப்பிலை, 1/4 கப் தேங்காய், சின்ன வெங்காயம், பெருஞ்சீரகம். கடலை எண்ணெய் சூடானதும் தாளிப்பு பொருள் எல்லாம் சேர்த்து தாளிச்சு விட்டுக்கணும். எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். மசாலா தூள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி இதில் ஊற்றிடணும். 2 நிமிஷம் இது நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்து அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், சின்ன வெங்காயம், பெருஞ்சீரகம் இந்த மசாலாவை இதில் சேர்த்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். கடைசியில் இருக்கிற மீனை எடுத்து இதில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டு சுட சுட சாதத்தில் போட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நத்திங் ஸ்பெஷல்.